சார் இப்போ இந்த பண்ணையில் பொதுவாக என்னென்ன மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்க சார்? ஸோ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா சாப் கட்டர் வச்சுட்ருக்கோம் சார். கொஞ்சம் ஹெவி வெயிட் சாப் கட்டர். ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு 100 கிலோ வெட்டுற அளவுக்கு நாங்கள் வச்சுட்ருக்கோம். 100-150 கிலோ வெட்டுற அளவுக்கு வச்சுட்ருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரிங்கர், நம்ம எல்லாமே இப்போ வந்து ட்ரிங்கர் வச்சுட்ருக்கோம். எல்லாமே ஆன்லைன் பல்பிங் பண்ணிகிட்ருக்கோம். பல்பிங் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் டைரெக்டாக அந்த தொட்டிலே போய்ட்டு தண்ணி குடிக்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். மோட்டர் ஆன் பண்ணால் போதும், டைரெக்டாக போயிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சிசிடிவி கேமராவில் வாட்ச் பண்ணிருக்கோம். நாங்கள் ஒர்க் பண்ணுறதுனால ஸோ எவ்ரி டைம் நான் எப்போல்லாம் ஃப்ரீ கிடைக்குது அப்போது நாங்கள் அங்கேருந்து பார்த்துக்குறோம் ஆர்டனுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது. ஸோ பண்ணையில் எல்லோரும் கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்களா, வேலை செய்கிறாங்களா, எந்த ஆட்டுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஈஸியாக எங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது. ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்களுக்கு ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து இமீடியட்டாக பார்த்துருவாங்க. சப்போஸ் அவங்க பார்க்காம விட்டுட்டு இருந்தாங்கன்னா நாங்களும் ஒரு கண்காணிச்சிட்ருக்கோம். அது ஒரு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது எங்களுக்கு சிசிடிவி கேமரா. மற்றபடி இன்னும் கொஞ்சம் புதுசாக கொஞ்சம் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அது அண்டர் ரிசர்ச்சில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா எங்கள் பண்ணையில் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக லேபரை எப்படி கம்மி பண்ண முடியும் அப்படின்றதுக்காக நாங்கள் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் கொண்டு வந்துடும் சார். இப்போது ஏர் டேக் மாட்டிக்கிங்க சார். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் ஏர் டேக்குன்னா ட்ராக்கிங் சிஸ்டம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் சார். ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் போட்டுட்டு ஸோ நாங்கள் இப்போ இனிஷியலாக எக்ஸலில் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லா புக் வச்சுட்டு நோட் பண்ணிவிட்டு எந்த ஆடை எப்போ செனைக்கு விட்டுருக்கோம், ஸோ இந்த ஆட்டுக்கு என்ன டிசீஸ், என்ன மருந்து கொடுத்துருக்கோம், ப்ளஸ் இந்த குட்டி எப்போ பிறந்துச்சு, எப்போ அதை வந்து நம்ம மறுபடியும் எத்தனை வயசுக்கு அப்புறம் ஹைலைட் பண்ணி காமிக்கும் எங்களுக்கு அந்த எக்ஸலில். ஸோ அதை ட்ராக்கிங் சிஸ்டம் பண்ணி வச்சுருக்கேன் சார். நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதெல்லாம் ஈஸியாக இருக்குது சார். சாஃப்ட்வேர் இல்லைங்களா சார்? அது ட்ராக்கிங் சிஸ்டம் சாஃப்ட்வேருங்களா இல்லை லைக் நாட் சாஃப்ட்வேர், எக்ஸலில் நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் சார். பட் ஃபியூச்சர் பிளான் இருக்குது. பட் அதுவும் ரிசர்ச்சில் இருக்குது சார். ரிசர்ச்சில் இருக்குது சார். இப்போ வந்து இந்த எருவுல கீழே விழுது இல்லைங்களா? ஓகே. அந்த எரு வந்து நீங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. என்ன ரேட்டுக்கு சார் வந்து எடுத்துக்கிறாங்க பொதுவாக இந்த எருவுலாம்? இது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 15,000க்கு எடுத்துக்கிறாங்க சார். ஒரு லாரி 15,000க்கு எடுத்துக்கிறாங்க. சரிங்க. 15,000க்கு இப்போ நம்ம அதை கொட்டி வச்சு தனியாக அதை மக வச்சு அதை தனியாக சேல் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான காசு கிடைக்கும். பட் எங்களுக்கு டைம் இல்லாதனால இப்போ நான் டைரெக்டாக சேல் பண்ணிடுறேன். சேல் பண்ணிடுறீங்க? 3 மந்த் ஒன்ஸாக சேல் பண்ணிடுறேன் சார். சார் இப்போ வந்து இவ்வளோ செலவு பண்ணி வந்து நம்ம ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அமௌண்ட், இந்த ரிட்டர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எப்போ வந்து அச்சீவ் பண்ண முடியும் சார்? சார் ரிட்டர்ன் அச்சீவ்மெண்ட் வந்து 3 இயர்ஸ் ஆகும் சார். எங்களுக்கு இந்த போட்ட வருமானம் எடுக்கிறதுக்கு இல்லை, வருமானம் வர்றதுக்கு 3 இயர்ஸ் ஆகும். ஸோ அந்த 3 இயர்ஸ் நம்ம கை காசு போட்டு தான் நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கணும் ஆட்டுங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி போட்டுட்டு நாளைக்கு வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து இந்த தொழில் பண்ண முடியாது. ஏன்னா இது ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங் கிடையாது. ஸோ இந்த ப்ரொடக்ஷன் ரெடி ஆகி அது க்ரோத் ஆகி அதுக்கப்புறம் தான் நம்ம செல்லிங்கை ஸ்டார்ட் பண்ண முடியும். மினிமம் 3 இயர்ஸ் தான். நாங்கள் வருமானம் வர்றதுக்கு 3 இயர்ஸ். இந்த ஃப்ராங்காக சொல்ல போனோம் சார். இப்போ வந்து நிறைய வந்து வேறு துறையில் இருக்கிற இளைஞர்கள் வந்து விவசாயத்தை வந்து தேடி நிறைய பேர் வராங்க. இப்போ அவங்களாம் வரும்போது அவங்ககிட்ட வந்து இடம் இல்லை, லீஸ்க்கு எடுத்து தான் வந்து செய்கிறாங்க அப்படின்னு இருக்கு. இல்லை வந்து லோன் போட்டு தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா அவங்களால வந்து லாபகரமாக நடத்த முடியுங்களா ஒரு பண்ணையை? லோன் போட்டு நடத்த முடியும். ஆனால் நம்ம மூலதனம் வந்து 60% நம்மளுடைய மூலதனமாக இருக்கணும். ஒரு 40% லோன் போட்டு பண்ணலாம். அந்த லோன் போட்டு பண்ணுறதுக்கு கூட அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் இருந்தால் தான் பண்ண முடியும். ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக அடுத்த மாதமே வருமானம் வரும், இதை வச்சு அந்த லோன் கட்டலாம் அப்படின்றதெல்லாம் பண்ண முடியாது. கண்டிப்பாக பண்ண முடியாது. உங்கள்கிட்ட சஃபிஷியண்ட்டாக ஒரு அமௌண்ட் இருந்துச்சு, அதுவும் லோன் கட்டுறது இஎம்ஐ இருந்து தான் பண்ண முடியும். ஸோ இது நல்ல ஒரு தொழில் தான். இது மூலதனம் இருந்து பண்ணாங்கன்னா ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் தான் பண்ண முடியும். நல்ல லாபகரம் கண்டிப்பாக பண்ண முடியும். சரிங்க சார். இப்போ உங்கள் பண்ணையில் வந்து சிரோஹி இருக்குன்னு சொன்னீங்க. சிரோஹியோட ஆட்டோடைய தனித்துவம் என்னங்க? என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மித்த ஆட்டோட வித்தியாசமான விஷயங்கள் இருக்குது சிரோஹிலிங்க? சிரோஹி நார்மலாக எல்லா வெதருக்கும் தாங்குற ஆடு. ப்ளஸ் அது எந்த ஒரு பாதிப்பும் பண்ணாது. அக்ரெசிவாக இருக்காது. அதே மாதிரி அது அமைதியாக இருக்கும். நம்ம என்ன தீனி போட்டாலும் அது சாப்பிடும். ப்ளஸ் க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம தலைச்சேரியும் இதுவும் நார்மல் க்ரோத்து தான். ஒரு 6 மந்த்லேயே இது வந்து ஒரு 20 kg 25 kg வந்துடும் சார் 6 மந்தில். ஸோ 1 இயருக்கு 40 kg. இதே மாதிரி 2 குட்டி போடுற ஆடு சார். இது ஒரு இதுக்கு 2 குட்டி போடுற ஆடு. இது வந்து நோய் எதிர்ப்பு ஜாஸ்தி தாக்காது சார் இதுக்கு. ஸோ அதனால் இது வந்து நம்ம ஸ்டால் ஃபீடுக்கு வந்து ஸ்டால் மெத்தடுக்கு வந்து ஏற்ற ஆடுன்னு நான் சொல்லலாம். சரிங்க. சிரோஹி மட்டும் இல்லாமல்
ஓஸ்மானம்பாடின்னு ஒரு பிரீட் நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த பிரீட் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். சார் ஒஸ்மானாபாடி இதுவும் எல்லா வெதருக்கும் செட் ஆகிடும் சார். வேலூர் பொறுத்தவரையிலையும் அதிகமான வெயில் காலம், சம்மர் டைமில் அதிகமான வெயில், தமிழ்நாட்டிலே அதிகமான வெயில் எங்கள் கைதுன்னு இங்கே தான் இருக்குது. அதனால் எங்கள் வெதருக்கு அது கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுவும் வெயிட் கெயின். எந்த ஊர்லேருந்து சார், எந்த ஊரோட பூர்வீகம்? இது பூர்வீகம் வந்து மகாராஷ்டிரா சார், மகாராஷ்டிரா. ஆனால் பியூர் கருப்பாக இருக்கும் சார் இது ஆடு. நம்ம கோயில் திருவிழாவில் யாராவது நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா கடை வெட்டினாங்கன்னா அது பியூர் கருப்பாடு கேட்பாங்க. இது வந்து கண்டிப்பாக செட் ஆகும் சார், அந்த விஷயத்துக்கு சேல் பண்ணலாம், ஈஸியாக சேல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் மார்க்கெட்டை ஈஸியாக சஃபிஷியண்ட்டாக கொடுக்க முடியும் சார், எடுத்துக்குவாங்க. சில பேர் வந்து கறிக்கடையில் பார்த்தீங்கன்னா வால் தொங்கிட்டு இருந்துச்சுன்னா கருப்பாக இருந்தால் தான் வந்து வாங்குவாங்க. சில பேர் கொர்ராடுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் இதுவும் அதுக்காக இந்த லோக்கல் மார்க்கெட்டை கவர் பண்ணுறதுக்காக ஒஸ்மானாபாடி ரொம்ப ஈஸியாக இருக்குது சார். இதுவும் 2 குட்டி போடுற ஆடு சார், 2 குட்டி போடும். பால் தன்மை இதுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும், 2 குட்டிக்கும் கொடுக்குற சஃபிஷியண்டான பால் தன்மை இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு டிசீஸ் வந்து அவ்வளோவா தாக்காது, ஏன்னா எல்லா வெதருக்கும் தாங்குற ஆடுனால இது டிசீஸ் அவ்வளோவா தாக்காது. அதனால் நம்ம ஸ்டால் மெத்தடுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். அந்த ஆடும் வளர்க்கலாம் சார். எவ்வளோ இடம் சார் ஒரு வருஷத்தில் ஓஸ்மானம்பாடி? இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 33 35 கிலோ வரும் சார். சரிங்க. இப்போ உங்கள் பண்ணையோட எதிர்கால திட்டம் வேறு என்ன சார் இருக்குது? வேறு என்ன பிளான் இருக்குது சார்? இன்னும் அதிகமாக ஆடை வந்து வளர்ச்சி கொண்டு வரணும். கொண்டு வந்து இதை நம்ம இடம் இருக்குது, இன்னும் இதே அளவுக்கான இடம் வச்சுட்ருக்கோம். அங்கேயும் இதே மாதிரி ஸ்டால் மெத்தடில் ஆர்டர் பண்ணி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணோம். ப்ளஸ் அடிஷ்னலாக எங்களோட காஸ்ட் கட்டிங்கை எவ்வளோ குறைக்க முடியும்னு நாங்கள் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். அதை குறைச்சி வருமானத்தை ஈட்டுறதுக்கான முயற்சிகளை பண்ணிகிட்ருக்கோம் சார். சார் இப்போ நீங்கள் வந்து ஆடுகளை வந்து ப்ரீடிங்க்கும் கொடுக்குறீங்க, கறிக்கு கொடுக்குறீங்க. ஆமாம் சார். ஸோ என்ன விலைக்கு கொடுக்கலான்ற மாதிரி சொல்ல முடியுங்களா சார்? ஆக்சுவலாக வந்து கறிக்கு கொடுக்கணும்னா நாங்கள் வந்து ஒரு 290 ரூபாய்க்கு கொடுக்கலான் இருக்கோம் சார். கறிக்கு ப்ரீடர் நல்ல குவாலிட்டி ஆடுனா நாங்கள் வந்து ஒரு 390 ரூபாயிலேருந்து 400 ரூபாய் வரையும் கொடுக்கலான் இருக்கோம் சார் ப்ரீடர்ஸ்க்கு. ஸோ என்னென்ன மாதிரி ஆடுகள் 390 ரூபாயில் கொடுக்கலான்றீங்க சார்? 390 ரூபான்னு பார்த்தீங்கன்னா தலச்சேரி கொடுக்கலாம் சார். தலச்சேரி சிரோகி கூட கொடுக்கலாம் சார்.